Hare Krishna அனைவருக்கும். Hare Krishna Mataji's. Hare Krishna. Warm welcome for today's book reading section. Chant and be happy book. நம்ம 6வது அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம். அதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா ஹரிதாச தாக்கூரா அண்ட் த ப்ராஸ்டியூட். ஓகேவா? ஸோ இந்த தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுலேருந்து நம்ம என்ன பாடத்தை கற்றுக்கணும், இதை எப்படி புரிஞ்சுக்கணும், வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்ம பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்சலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपथकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साकरजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्री राधा कृष्ण पतान सगगण ललिता श्री विशाखान्वितांस हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये पाञ्चकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशचारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते जयपताक स्वामी निति नामिने नमः आचार्य पदाय निताय कृपा प्रदायने हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூரை பத்தி பார்க்கிறோம். அந்த ஹரிதாஸ் தாக்கூர் हरे कृष्ण माताजी प्रणाम. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ். ஓகே, ஹரிதாஸ் தாக்கூரை பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்த டாபிக்ல வந்து மெயினா வந்து இந்த வேசியை பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அதுக்கு போறதுக்கு முன்னாடி ஆன் த ஹோல் ஒரு பிக்சர் வந்து ஹரிதாஸ் தாக்கூரை பத்தி சொல்லிடுறேன். அப்புறம் நம்ம படிக்கிறதுக்கு போகலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரிதாஸ் தாக்கூர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு முஸ்லிம் குலத்துல பிறந்தவர். ஓகேவா? அப்பெல்லாம் 16ஆயிரத்து நூற்றாண்டு காலத்துல பாத்தீங்கன்னா ஜாதி பேதம் எல்லாம் ரொம்ப இருந்துச்சு. அது முக்கியமா பாத்தீங்கன்னா இந்து முசல்மான் அந்த கொள்கை எல்லாம் வந்து ரொம்ப நிலை ஓங்கி இருந்தது இல்லையா? அந்த அவங்கவுங்க மதத்தை தான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு வழிபட்டுட்டு இருந்த காலம் அது. அந்த சமயத்துல நம்மளுடைய மாடர்ன் ஃபவுண்டர் வந்து நம்மளுடைய ஸ்ரீமான் சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணாருன்னு இந்த சங்கீர்த்தன இயக்கத்தை எடுத்துட்டு வந்தாருன்னு நேத்து பார்த்தோம் இல்லைங்களா? நேத்து பார்த்துட்டு நம்ம தெரிஞ்சோம் எல்லாருக்கும் வந்து அவர் சங்கீர்த்தன கிருஷ்ண பிரேமையை கொடுக்கணுன்றதுல வந்து ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறாரு, அதனால பயணம் பண்ணாருன்றத பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து இந்த
ஹரிதாஸ் தாக்கூர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய 2 லீலையை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். கிருஷ்ண லீலை ஒண்ணு, சைத்தன்ய லீலை ஒண்ணு. கிருஷ்ண லீலை நமக்கு தெரியும், எல்லாம் வந்து துவாபர யுகத்துல நடந்துச்சு. ஓகேவா? அ அப்ப வந்து கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது அந்த மாடுகளே கன்றுக்குட்டிகளை வந்து கடத்திட்டு போயிடுவார். ஓகேவா? அதுதான் பிரம்ம விமோக லீலைன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகே, பிரம்ம விமோக லீலை. பிரம்மர் என்ன பண்ணுவாரு, இந்த பையன் என்ன இப்படி இருக்கிறானே, இவனுக்கு என்னதான் இவனுடைய எபிலிட்டி என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாருன்னா, பார்க்கறதுக்கு எல்லா விதமான செயல்களை செய்றான். அப்புறம் பார்த்தீங்கன்னா, எல்லாருடைய சாப்பாடும் வாங்கி சாப்பிடுறான். ஈவன் எச்சை கூட வாங்கி சாப்பிடுறான். இவன் எப்படி இப்படி பரமாத்மா பெரிய புருஷனா இருக்க முடியுமே? பட் பண்ற காரியம்லாம் பார்த்தீங்கன்னா, வியக்கத்தக்கதாக இருக்குது. அதிசயமான விஷயங்களா இருக்குதேன்னு சொல்லிட்டு, இவன ஒரு டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, ஃபர்ஸ்ட்டு அவருடைய பசுக்கள் மேய்க்க வந்த பசுக்கள் எல்லாத்தையும் கடத்திடுவாரு. அப்புறம் இவங்க எல்லாம் போயிட்டு பசுக்கள் காணுமேன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸு போவாங்க. இல்ல, இல்ல நீங்க போகாதீங்க. நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவங்கள சாப்பிட சொல்லிட்டு இவரு போவாரு. அப்ப பார்த்தா திரும்பி வந்து பார்த்தா, இங்க அவரோட ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க. அவர் பார்த்தீங்கன்னா, ஒரு கையில கொஞ்சம் தயிர் சாதம் எடுத்துட்டு போயிருப்பார். ஓகேவா? அப்படி இருக்கிற அவரு அவரும் அந்த கையில இருக்கிற தயிர் சாதம் தான் இருக்குது. மத்த பாக்ஸ் கேரியரு எதுவுமே இல்ல. அவங்க எடுத்துட்டு போன எந்த பொருளுமே இல்ல. எல்லாம் மாயமா மறைஞ்சிருச்சு. அப்புறம் இவருக்கு வந்து தெரியும் இல்லையா? இமிடியேட்டா இவரு என்ன பண்ணாரு, ஊருக்கு திரும்பி போணும். அப்ப வந்து விருந்தாவனத்துக்கு போனா சும்மா விடுவாங்களா? எல்லாரும் வருத்தத்துல இருப்பாங்க இல்லையா? கோபிகாகள்னால. அதனால என்ன பண்ணாருன்னா, எல்லா பசுக்களாவும் மாறுனாரு. அப்புறம் எல்லா மாடு மேய்க்கும் சிறுவர்களாவும் மாறுனாரு. எல்லா பாக்ஸாவும், சாப்பாடாவும் எல்லாமும் அவரே தன்னை விரிவாக்கம் பண்ணிக்கினாரு. சரிங்களா? அப்புறம் ஊருக்கு போறாங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அளவு கடந்த அன்ப குடுக்குறாங்க. அப்ப வந்து பலராமருக்கு புரியல. என்னடா நடக்குது? ஏதோ வித்தியாசமா இருக்குதேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் அவருக்கு வந்து சில லீலைகள பலராமருக்கு கூட அவர் வந்து புரியாத மாரி பண்ண வச்சாரு கிருஷ்ணர். ஓகேவா? ஸோ, இது வந்து 1 வருஷம் காலம் அப்படியே போயிடுது. அப்புறமா பிரம்மா வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, எந்த பிரம்மா வந்திருக்காருன்னு அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் அவருக்கு தெரியுது, அச்சச்சோ! நான் 4 தல இருக்கிறனால நான் தான் பெரிய ஆளுன்னு நெனச்சுட்டு இருந்தேன். பார்த்தா எந்த லோகத்துல இருந்து வந்திருக்காருன்னு வேற கேட்கிறாரு. அப்படின்னா இது மாரி பல லோகங்கள் இருக்குன்றத தெரிஞ்சுக்கிட்டாரு. அங்க உள்ள போய் பார்த்தா 10 தல பிரம்மா, 50 தல பிரம்மா, 100 தல, 1000 தல பிரம்மாலாம் இருக்கும்போது, அவருக்கு ரொம்ப வெட்கமாயிடுச்சு. அச்சச்சோ! நம்ம அகங்காரத்துல ரொம்ப பண்ணிட்டோமோன்னு சொல்லிட்டு போயிட்டு மன்னிப்பு கேட்கிறார். இதுதான் பிரம்ம விமோக லீலை. கிருஷ்ண அவதாரத்துல வந்து அவர் வந்து பிரம்மாவா வந்தார். இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, 500 வருஷத்துக்கு முன்னாடி அதே பிரம்மா வந்து மன்னித்தல் கேட்டு ஒரு பிரம்மா பிரேயர்ஸ் ஒண்ணு இருக்கு. நமக்கு பிரம்ம ஸ்துதின்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த ஸ்துதி வந்து ஒண்ணு இருக்கு. பிரேயர்ஸ், பிரம்மா பிரேயர்ஸ். ஓகே. அதுக்கு அடுத்தது அவர் வந்து கேட்பார். நீங்க இனிமேல் ஒரு லீலை எடுத்தீங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப தாழ்மையான ஒரு ஆம் கதாபாத்திரத்த குடுங்க எனக்கு. நான் ரொம்ப அகங்காரத்துல பண்ணிட்டேன். எனக்கு வந்து ஒரு கீழ்நிலைய கேரக்டர குடுங்கன்னு அப்படின்னு விண்ணப்பிச்சுக்கிறார். அதனால தான் இந்த கிருஷ்ண சைத்தன்ய பிரபு இங்க வரும்போது, அந்த கலியுகத்துல அவர பார்த்தீங்கன்னா, ஒரு யவ்வன குலத்துல, முகமது குலத்துல வந்து பிறக்குறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஹரிதாஸ் தாக்கூர்ன்னு சொல்லிட்டு பேர். சின்ன வயசுலேருந்து ஹரிநாமத்த வந்து அவ்ளோ அளவுக்கு பிடிக்கும். அவர் பிறந்தது பங்களாதேஷ்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா, சாந்திப்பூர் கிட்ட வந்துடுறாங்க. ஓகேவா? சாந்திப்பூர்ல நம்ம அத்வைத ஆச்சாரியா இருக்கார். அதனால அவருடைய சங்கம் கிடைச்சதுனால நல்லா ஜெபம் பண்ணுவார். சின்ன வயசுலேருந்தே நல்லா ஜெபம் பண்ணுவாரு. அவ்ளோ அளவுக்கு பண்ணுவாரு. அவர் எவ்ளோ ஜெபம் பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு வந்து 3 லட்சம் முறை பண்ணுவார் ஜெபம். ஓகேவா? 3 லட்சம் முறை பண்றதுனாரு, அது எப்படி பிரிச்சு பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, 192 ரவுண்டு பண்ணணும். 3 லட்சம் பண்ணணும்னா. ஓகே. ஒரு நாளைக்கு 192 ரவுண்டு பண்ணணும்னா, அத வந்து 3ஆ பிரிச்சுக்கினாரு. 3 64ஆ பிரிச்சுக்கினாரு. முதல் 64 வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சத்தமா சொல்லுவார். ஓகேவா? ஆக்சுவலா நம்ம ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்த சத்தமா தான் உச்சரிக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ நமக்கும் நன்மை, நம்ம சுத்தி இருக்கிற ஜீவராசிகளுக்கு, மரம், கொடிகளுக்கும் நன்மை. அதுக்கு அடுத்தது 2வது 64 வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சாஃப்ட்டா சொல்லுவார். 3வது 64 வந்து மனசுக்குள்ளேயே சொல்லிப்பார். ஓகேவா? இது மாரி ஒரு நாளைக்கு வந்து 3 லட்சம் முறை பண்றார். ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஒரு ரவுண்ட பார்த்தீங்கன்னா 3 நிமிஷத்துல முடிக்கிறார். ஒரு ரவுண்ட 3 நிமிஷத்துல முடிக்கிறார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா
இப்படி ஜபம் பண்றதுனால சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்றாருன்னா, நீ இந்த நாமத்துக்கே அதிபதிப்பான்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பட்டத்தை கொடுக்குறாரு, நாமாச்சாரியான்ற பட்டத்தை. ஓகேவா? அவர் யாரு? ஒரு முசல்மான். ஓகே, அவர் இங்க என்னத்தை பாக்குறாரு சைத்தன்ய மகாபிரபு? பிறப்பு, ஜாதி, மதம் எல்லாம் பாக்குறதே இல்லை. நீ ஆன்மீகத்துல எவ்வளவு அளவுக்கு உயர்ந்து இருக்கிற அதுதான் பாக்குறாரு. ஒருத்தர் அவர் வந்து அங்கீகரிக்கிறாருன்னா எப்படி அங்கீகரிக்கிறாருன்னா, ஆன்மீக தளத்தை வச்சுதான் பாக்குறாரு, வேற எதையும் இல்லைன்றத தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அதை வச்சுதான் அவர் வந்து அவங்க கிட்ட பேசுறாருன்னு நேத்தே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பிராமண குலத்துல பிறந்திருந்தா கூட சூத்திர குடும்பத்துக்கு போயிட்டு குடும்பத்துல போயிட்டு அவங்க கிட்ட வாதங்கள் பண்ணுவாரு. அப்புறம் அவங்க வீட்டுல சாப்பிடுவார் ரமானந்த ராய் கூட எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அவர் தான் சைத்தன்ய மகாபிரபு. ஓகேவா? ஸோ அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சைத்தன்ய மகாபிரபு வந்து என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முசல்மான் ஹரிதாஸ் தாக்கூர் பூரி ஜெகநாத் கோயிலுக்குள்ள வர முடியாது. சரி, அப்படி வர முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாருன்னா, வெளியே இருந்து அந்த ஸ்ரீ சக்கரத்தை பார்த்து நமஸ்காரம் பண்ணுவார். அவருக்கு அந்த ஜெகநாத் பிரசாதத்தை டெய்லி பாத்தீங்கன்னா, அந்த சித்த பகுல்னு சொல்லிட்டு நம்ம கோயிலுக்கு பூரிக்கு போயிருந்தா ஒரு இடத்து இருக்கும். ஓகேவா? அந்த சுத்த பகுல்ல போயிட்டு அவர் வாசம் பண்றார். என்னப்பா இவர் வந்து பாத்தீங்கன்னா அத்வைத சைத்தன்ய மகாபிரபு சன்னியாசி எடுத்துட்டு பூரிக்கு வந்துடுறாரு. நீங்க வந்துட்டே நாங்க எப்படி அங்க நவதீப்ல இருக்கிறது, நாங்களும் பூரிக்கு எங்களுக்கும் ஒரு இடம் கொடுப்பான்னு அப்படின்னு கேக்குறாரு. அப்ப என்ன பண்ணுவார் சைத்தன்ய மகாபிரபு? ஜெகநாத் வந்து ஒரு பல்லு, நம்மள டூத் பிரஷ் வச்சிருக்கோம் இல்லையா, அவருக்கு ஒரு பல்லு விளக்குறதுக்கு ஒரு குச்சி இருக்கும். அந்த பல் விளக்குற குச்சி எடுத்துட்டு வந்து ஒரு சமுதிரத்துக்கிட்ட இருந்து ஒரு பக்கத்துமா ஒரு இடத்துல நட்டு வைக்கிறார். ஓகேவா? நட்டா அந்த குச்சி வந்து பலன்னு ஒரு பெரிய மரமா வளர்ந்துடுது. அந்த இடத்தான் வந்து சித்த பகுல் சொல்றோம். அதுதான் வந்து ஹரிதாஸ் தாக்கூர் வந்து வாழ்ந்துட்டு அங்க ஜபம் பண்ணிட்டு வந்தார். ஒரு நாள் அந்த மரத்து பொந்துக்குள்ள வந்து நாம ஜபம் எப்பயுமே பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஜனங்கள்லாம் வந்து அவரை தரிசனம் பண்றதுக்கு வருவாங்க. அப்போ பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு வந்து ஜனங்க பாக்குறாங்க. அது இருந்து பயந்துட்டு அந்த பக்கம் சரியா வரமாட்டாங்க. அப்புறம் அவங்க கையில சொல்றாங்க, அப்படியான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவர் வந்து பாம்பு கையில பேசுறாரு, நீங்க இருக்க வேண்டாம், நீங்க கொஞ்சம் வேற எங்கேயாவது போயிடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்கள்லாம் வர்றதுக்கு பயப்படுறாங்கன்னு அப்படின்னு சொன்ன பிறகு அந்த பாம்பு பாத்தீங்கன்னா அது போயிடுது. ஓகேவா? அது நான் அது அது ஒரு அந்த பாம்புக்கு வந்து அந்த தன்மை இருக்கு பாருங்க. அவர் கூட அவர் வந்து எவ்வளவு ஒரு சிறந்த ஆச்சாரியாரு, எவ்வளவு ஒரு சுத்த பக்தரா இருந்தா ஒரு பாம்பு கிட்ட பேசுறாரு, அது புரியுது, பதில் சொல்லிட்டு நன்றி சொல்லிட்டு போதும். இது ஒரு இன்சிடென்ட்ஸ். ஓகே. ஸோ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஹரிதாஸ் தாக்கூர் வந்து அவர் எடுத்துட்டு வர அவர் வந்து நம்ம எல்லாம் வந்து சாண்டிங் பண்ணலைன்னா என்ன பண்ணுவோம்? அதுக்கு அடுத்த வேலை என்ன இருக்குன்னு பார்ப்போம் இல்லைங்களா? சாப்பாடு டைமா இல்ல பிரேக்ஃபாஸ்ட் டைமா, சரி சாப்பிட்ட அப்புறம் பண்ணிக்கலாம்னு அப்படின்னு பண்ணுவோம் இல்லையா? பட் அவர் பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் இல்ல. ஒரு முறை என்ன ஆச்சு, மகாபிரசாதத்தை எடுத்துட்டு வந்தார். மகாபிரசாதமும் கிருஷ்ணா, நாமஜபமும் கிருஷ்ணா. அதையும் வேணாம்னு சொல்ல முடியாது, இதையும் வேணாம்னு சொல்ல முடியாது. எல்லாத்தையும் மரியாதை பண்ணணும் தானே? அதுக்கு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, நான் இன்னும் வந்து என்னோட கணக்கை வந்து முடிக்கல. அவர் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் தூங்குவாராம். ஓகே. ஸோ அப்ப வந்து அவரு என்ன பண்ணாரு, ஒரே ஒரு பருக்க மகாபிரசாதத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு ஜெபத்த பண்ணாரு. ஓகேவா? நம்மள மாதிரி அப்புறம் பண்ணலாம், சாயங்காலம் பண்ணலாம், ராத்திரி பண்ணலாம், நேத்துது இன்னைக்கு பண்ணலாம், அப்படியெல்லாம் பெண்டிங்கே வச்சுக்கிறது. அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு முடிச்சுக்கிறாரு. இது ஒரு டேக் ஹோம் மெசேஜா நம்ம எடுத்துக்கணும். பாடமா நம்ம வாழ்க்கை பாடமா எடுத்துக்கணும். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆம் ஹரிதாஸ் தாக்கூரும் நித்யானந்தானும் எப்பயும் போயிட்டு இந்த பஜார்ல போயிட்டு இந்த வியாபாரம் பண்ணுவாங்க. ஹரிநாம போய் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ஓகேவா? அது மாதிரி ஒரு முறை தெரு தெருவா போயிட்டு கொடுக்கும்போது தான் வந்து உயர்ந்த குலத்துல பிறந்தவங்க பட் தாழ்ந்த செயல்களை செய்யக்கூடிய பிராமணர்கள் வந்து ஜகாய் மதாய்ன்னு சொல்லிட்டு இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அவங்களுக்கு கொடுத்து அவர் நித்யானந்தாவை அடிச்சிருவாரு, தலையில இருந்து ரத்தம் வரும். அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்கள வந்து சைத்தன்ய மகாபிரபுக்கு தெரிஞ்சுட்டு அவங்கள அடிக்கிறதுக்கு வருவாரு. அது கோவத்தால பாத்தீங்கன்னா சுதர்சன சக்கரத்தை கூட எடுத்துடுவாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா இவர் வந்து இல்லைங்க, நீங்க வந்திருக்கிறது வந்து சாந்த பக்த ரூபத்துல வந்திருக்கீங்க, இங்க வந்து எந்த ஆயுதங்களும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நித்யானந்தா சொன்ன பிறகு அவங்கள மன்னிச்சு விடுறார். அவங்களும் பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது சிறந்த பக்தர்களா ஆறாங்க. சோ இங்க பாத்தீங்கன்னா அவருடைய கருணை வந்து கருணை தான் ஆயுதமே. கிருஷ்ண பிரேமை தான் அவருடைய கொடுக்கறதே, எல்லாருக்கும் கொடுக்கறது கிருஷ்ண பிரேமை. ஓகேவா? ஸோ தன்னுடைய சகாக்கள் வந்து இம்பார்ட்டன்றது இந்த இடத்துல எவ்வளவு அளவுக்கு காமிச்சிருக்காருன்றதை தெரிஞ்சுக்கணும். அவரு எவ்வளவு பவர் இருக்கோ அவருடைய சகாக்களுக்கும் பவர் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். யாரையும் குறைச்சி எடை பண்ணக்கூடாது. ஓகே. அதுக்கு அடுத்தது இன்னொரு இன்சிடென்ட்ஸ் என்னன்னா, நம்ம ரீசெண்டா பார்த்தோம்.
அந்த ஒரு முஸ்லிம் அரசன் வந்து இவன் ரொம்ப பிரபலமா இருக்கிறான், முஸ்லிம் குலத்துல பிறந்துட்டு வந்து ஹிந்து மதத்தை சொல்லிட்டு இருக்கு, பெயரை சொல்லிட்டு இருக்கான், கடவுளுடைய பெயரை. அவனை போய் வார்ன் பண்றாங்க. அவன் வந்து கேட்கறது இல்ல. இல்ல உங்களை வந்து கொன்னுடுவோம்னு சொல்லும்போது, இப்போ வந்து இது எல்லாருக்கும் ஒரு படிப்பினையா இருக்கட்டும்னு சொல்லிட்டு 22 மார்க்கெட் பிளேஸ்ல போயிட்டு அடிப்பாங்க. ஓகேவா? அடிப்பாங்க. அவர் முதுகுல நல்லா அடிப்பாங்க. அவர் அப்ப என்ன பிரார்த்தனை பண்ணுவாருன்னு, என்ன அடிக்கிறவங்க எல்லாம் வந்து அறியாமல் அடிக்கிறாங்க, அதனால கடவுளே நீங்க அவங்கள மன்னிச்சு காத்தருளும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணுவாரு. அந்த ஒரு பிரார்த்தனைக்கோசம் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, சைத்தன்ய கடவுள் வந்து அந்த அடியெல்லாம் அவரோட முதுகுல வாங்கிப்பாரு. அதனால காயமாகும். நீ வந்து சொன்ன இல்ல ஹரிதாஸ் தாக்கூரா, யாராவது அந்த அடி வாங்கியிருந்தா அவங்க கண்டிப்பா செத்தே போயிட்டு இருப்பாங்க. அடிச்சவங்க எல்லாம் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுறாங்க. அப்பா நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில தூக்கி போட்டுருவாங்க. பாத்தீங்கன்னா மரக்கட்டை மாதிரி மிதந்து போவார். அப்புறம் அந்த சாந்திபுரம் வந்த பிறகு எழுந்து நார்மலா நடந்து போவார். ஓகேவா? சோ இந்த அவர் வந்து கடவுள் சொல்வாரு, நீ அவங்கள மன்னிச்சிருன்னு சொன்னதுனால அந்த அடியெல்லாம் நான் வாங்கிட்டு அவங்கள விட்டுட்டேன், இல்லைன்னா நான் அவங்கள கொல்லணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லுவார். அப்ப வந்து அவருடைய கருணை, சுத்த பக்தர்களுடைய கருணை வந்து பாருங்க எப்படி இருக்குன்றத. ஓகேவா? இது ஒரு விஷயம். ஓகே. அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்ரத்தா, ஸ்ரத்தா பத்ர் அப்படின்னா இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்கன்னா அவங்கள டெத் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லைங்களா? அதாவது காரியம் எல்லாம் பண்ணுவோம், முன்னோர்களோட சேர்ப்போம், அந்த திதி வரும், திதி பண்ணுவோம் இல்லைங்களா? அது மாதிரி அத்வைத ஆச்சாரியார் என்ன பண்றாரு, அவங்களுடைய பெற்றோர்களுக்கு திதி பண்றார். திதி பண்ண உடனே அந்த காலத்துல என்ன வழக்குன்னா, எதை பண்ணாலும் பெருசா ஒரு இலையில போட்டு எல்லா வகைகளையும் அங்க வச்சுட்டு, உயர்ந்த பிராமணர், பிராமணருக்கு தான் கூப்பிடுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா மூத்த உயர்ந்த பிராமணருக்கு தான் அந்த ஃபர்ஸ்ட் இதுவை கொடுப்பாங்க. அது வந்து ஸ்ரத்தா பத்ரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பிராமணர்கள் சபையில என்ன பண்றாரு அத்வைதாச்சாரியர், நேரா எடுத்துட்டு போய் ஹரிதாஸ் தாக்கூர் கொடுக்குறாங்க. அங்க இருக்கிற பிராமணர்களுக்கெல்லாம் கோவம், நீ என்ன இப்படி பண்றன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து இது வந்து அப்போ வந்து எல்லாரும் இப்படி கேட்கும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு கட்டையை எடுத்துட்டு வரும், ஒரு விறகை எடுத்துட்டு வந்து, இந்தா நீ வந்து வலிமையான பிராமணன் தானே, மந்திரங்கள்ல சொல்லி இதை வந்து எரிக்க வையின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது குச்சி எரிக்கணும்னா நமக்கு தீப்பெட்டி தேவை இல்லையா? சரி, இவர் வந்து என்ன பண்றாரு, இந்தாப்பா நீ பிராமணன் சொல்ற இல்லையா, உயர்ந்த பிராமணன்னு, இந்த கட்டைய உன்னோட மந்திரத்தை உபசரிச்சு நீ வந்து அதை வந்து எரிச்சு விடுன்னு அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி இருந்த பிராமணர்களுக்கு எல்லாருக்கும் பண்றாரு, யாராலும் பண்ண முடியல. கடைசியா எடுத்துட்டு வந்து நம்ம ஹரிதாஸ் தாக்கூர் கையில கொடுக்குறாரு. அவர் வந்து ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரிக்கிறாரு. அந்த கட்டை பாத்தீங்கன்னா நல்லா பத்திக்கிட்டு எரியுது. அதுல இருந்து பிரம்மா தேஜஸ், அந்த பிராமணிக்கல் ஃபோர்ஸ் அவர்கிட்ட இருந்து வெளியே வந்துச்சுன்றதை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் அதை ஏத்துக்கிறார். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு ஹலோ பண்றார். ஓகேவா? சோ இந்த லீலையெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ நாமாச்சாரியார்னாவே என்ன, ஹரிதாஸ் தாக்கூர்னா நாமாச்சாரியார் ஞாபகம் வரணும், ஸ்ரத்தா பத்திர் ஞாபகம் வரணும், அப்புறம் 22 மார்க்கெட் பிளேஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு ஜகாய் மதாய் கதை ஞாபகம் வரணும். இங்க 5வது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டியூட்டை ஒன்று அனுப்பி வைக்கிறாங்க. இவர் யார் அனுப்புறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் வந்து பெனோபோலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல என்ன போல இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜமீன்தார். ஓகேவா? ராம்சந்திர கான் சொல்லிட்டு அவர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், டாக்ஸ் கலெக்டர். ஓகேவா? ஏன் அவருக்கு பாத்தீங்கன்னா இந்த ஹரிதாஸ் தாக்கூரை பார்த்தோன்னே ரொம்ப வயிறெரிச்சலா இருக்கும். ஏன்னா நிறைய பக்தர்கள் அவருக்கு கிட்ட போறாங்க, அவங்க நல்ல பேரும் புகழமா இருக்கிறான்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பொறாம. இதை வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி அவனை கலங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவாருன்னு, அங்க இருக்கிற ஒரு வேசிய, லோக்கலா இருக்கிற ஒரு வேசி கிட்ட பேசுவாங்க. நீ வந்து நீ அவரை போயிட்டு இது பண்ணு, நான் உங்களுக்கு இவ்வளவு காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஓகேவா? அவங்க பிளான் போடுவாங்க. நீ இப்போ அவரோட இருக்கணும், அப்போ வந்து என்னோட காவலாளிகளை அனுப்புவேன், உங்க 2 பேரையும் வந்து கைது பண்ணி கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அந்த வேசி சொல்ல, இல்ல ஃபர்ஸ்ட் நான் அவரோட போய் இருக்கிறேன், அதுக்கு அடுத்து 2வது நாள் உங்க ஆட்களை அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து சரின்னு ஒத்துக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான இவங்களை வந்து அனுப்புவாங்க. அந்த அம்மாவும் போவாங்க. போயிட்டு தன்னுடைய விருப்பத்தை தெரிவிப்பாங்க ஃபர்ஸ்ட். நான் இது மாதிரி உங்களோட இருக்கணும், உங்களை பார்த்தா நீங்க வந்து ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்களை விட்டு எனக்கு போறதுக்கு மனசு இல்லை, என்னோட ஆசை இது, என்னோட ஆசையை பூர்த்தி பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பேசும். ஓகேவா? அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லுவாருன்னு பாத்தீங்கன்னா, சரி, நான் டெய்லி வந்து ஒரு குறிக்கோள் வச்சிருக்கேன்,
எனக்குன்னு ஒரு முடிவு இந்த செயல்கள் எல்லாம் நான் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு பிரமாணம் எடுத்து வச்சிருக்கேன். நான் எனக்கு வந்து அந்த 3,00,000 முறை நாமஸ்மரணம் பண்ணணும். அத பண்ணிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் முடிச்சுட்டு என்னோட கடமைய முடிச்சுட்டு, உன்னோட ஆசைய பூர்த்தி பண்றேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த அம்மாவும் முன்னாடி அங்க ஒரு துளசி செடி இருக்கும். அந்த துளசி செடிய வணங்கிட்டு அங்க உட்காரும். ஓகேவா? ரொம்ப அழகா உட்காந்துட்டு, அவர ஈர்க்கிற மாரி உட்காந்துட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்ப இவரு என்ன பண்றாரு, சாண்டிங் பண்றாரு. அன்னைக்கு வந்து முடியறதே இல்ல. பொழுது விடிஞ்சிடுச்சு. ஓகேவா? அந்த அம்மா வந்து சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, போயிட்டு நேரா அந்த அ ராமச்சந்திர கான் கையில போய் சொல்லும். என்னெல்லாம் நடந்துச்சு. சரி நீ பாரு இது மாரிலாம் இருக்கக்கூடாது. நான் இன்னைக்காவது போயிட்டு சரியா வேலைய முடிச்சுட்டு வான்னு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புவாங்க. ஸோ, அந்த அம்மா அடுத்த நாள் காலையில போகும். ஓகேவா? அடுத்த நாள் சாயங்காலம் போகும். அப்ப வந்து அவர் வந்து ப்ராமிஸ் பண்றாரு. "இல்ல நான் கண்டிப்பா இன்னைக்கு வந்து ஆ நீ சொன்ன மாதிரி நான் இருக்கிறேன்" அப்படின்னு சொல்லுவார். ஓகேவா? ஸோ, அவ்வளோ அளவுக்கு கேரண்டி குடுப்பார். ஓகே. கேரண்டி குடுத்துட்டு என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் வந்து அந்த மகா மந்திரத்த வந்து பண்றதுக்கு ஆரம்பிச்சுருவார். ஓகேவா? இந்த அம்மா வந்து அந்த இருக்கிற துளசி செடிக்கு கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு அங்க நமஸ்காரம் பண்ணிட்டு மறுபடியும் அந்த அம்மா உட்காந்துப்பாங்க. ஓகேவா? இவர் சாண்ட் பண்றாரு. ஹரி, ஹரி, ஹரின்னே சாண்ட் பண்ணிட்டே இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, கடைசில பார்த்தீங்கன்னா, அந்த ராத்திரி எல்லாம் முடிஞ்சிருது. பகல் வந்து விடிஞ்சிருது. இந்த அம்மாக்கா பொறுமையே இருக்கிறதில்ல. தட தடன்னு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் இல்ல 1 மாசத்துக்கு 10 மில்லியன் முறை பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்ததுனால, பிரமாணம் எடுத்ததுனால அத பண்ணிட்டு இருக்கேன். அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நான் இத முடிச்சுடுறேன் இன்னைக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. ஓகேவா? ஸோ 2வது நாளும் முடிஞ்சிருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆ. இல்ல. நான் என்னோட இத முடிச்சுடுறேன். நாளைக்கு நாளைக்கு இருக்கிறத வந்து நான் முடிச்சுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்புறம் பார்த்தா மறுபடியும் அந்த வேசி போய் அந்த ராமச்சந்திரன் கணக்கு என்ன நடந்துச்சுன்றத சொல்லுவாங்க. ஸோ, அதனால என்ன பண்ணும் அந்த அம்மா அடுத்த நாள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாவே போயிடும். சீக்கிரமா நல்லா சீவி சிங்காரிச்சுட்டு அவர மயக்கணும் இல்லையா? அதுக்கோசம் அப்படி போவாங்க. அவரா பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ஆ ஹரி, ஹரி, ஹரின்னு சாண்ட் பண்ணிட்டே இருப்பார். ஓகே. நான் வந்து கண்டிப்பா உன்னோட ஆசைய வந்து நிறைவேத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 3வது நாள் நைட்டு அந்த வேசியோட மனசு கூட மாறிடும். அந்த அம்மாவும் இவரோட சேர்ந்துக்கிட்டு நாம ஜெபம் சொல்லும். ஓகேவா? நாம ஜெபம் சொல்லும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆ திடீர்னு எடுத்துட்டு அழ ஆரம்பிச்சுரும். அழுதுட்டு அப்புறம் அவருடைய கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாம் ஏன் நான் வந்தேன்? யார் என்ன ஊக்கி விட்டது? ஆ எல்லாத்தையும் சொல்லும். எனக்கு அதெல்லாம் ஏற்கனவே தெரியும். உன்னுடைய மனசு மாற்றத்துக்கோசம் தான் இது கடவுளுடைய லீலை. நீ யாரு? எங்க? யார் அனுப்பிச்சாங்க? அதெல்லாம் வந்து ஏற்கனவே தெரிஞ்சுச்சு. கடவுள் இத மாரி பண்ண சொன்னாரு. அதனால தான் நான் இத பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப பார்த்தீங்கன்னா, சுத்த பக்தர்களோட சங்கம். சாது சாது சங்கம், லவமாத்திர சாது சங்கம். ஒரு தூய பக்தர்களுடைய சங்கத்தால அந்த வேசியா இருந்தவர் வந்து எப்படி ஆயிட்டா, சுத்த பக்தர்களா பக்திமானா ஆயிட்டாங்க. இல்லையா? ஸோ அந்த அம்மா வந்து நான் பிறப்பால வந்து இந்த குடும்பத்தில பிறந்தேன். எனக்கு வேற எந்த தொழிலும் தெரியாது. அதனால வந்து நான் இந்த தொழில எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து என்ன தயவுசெய்து உங்களுடைய ஆ நீங்க எனக்கு வந்து ஆன்மீக குருவா இருங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எனக்கு தெரியும் அந்த ராமச்சந்திரகான் வந்து ஒரு முட்டாளு. அவன் தான் இதெல்லாம் பண்ணான்றது தெரியும். பரவால்ல நான் இங்க இருந்தது வந்து உன்ன விடுவிக்கிறதுக்கோசம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாரு. அதுக்கு அடுத்தது நீங்க வந்து என்ன சொல்றீங்களோ அத நான் செய்றேன். எனக்கு நற்கதி காமிங்கன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் உடனே சொல்வார். உங்க வீட்ல இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க உங்க வீட்ல இருக்கிற உன்னோட வீட்டுல இருக்கிற சொத்து, பத்து எல்லாம் எடுத்துட்டு போய் பிராமணர்களுக்கு தியானம் பண்ணுங்க. அப்புறம் இங்க வா. ஓகே. இங்கே இரு. ஓகே. இங்கே வா. இங்கே வந்து இங்கே இரு. அப்புறம் மகா மந்திரத்த சாண்ட் பண்ணு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, துளசி தேவிக்கு சேவை பண்ணு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நீ கண்டிப்பா வந்து கிருஷ்ணருடைய தாமரை திருவடிக்கு போவேன்னு சொல்லிட்டு, இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஹரிதாஸ் தாக்கூர் குடுப்பாரு. குடுத்துட்டு அந்த இடத்த விட்டு போயிடுவாரு. அவர் இருந்த இடத்த வந்து அவளுக்கு குடுத்துட்டு, அவரு போயிடுவாரு. அந்த அம்மா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அ ஒரு நாளைக்கு மறுபடியும் இவரு சொன்னாருன்றதுனால, நல்ல ஸ்ரத்தையா போகும். எல்லாத்தையும் குடுத்துட்டும் ஒண்ணுமே யோசிக்காது அந்த அம்மா. எல்லா தியானத்த பண்ணிட்டு, நேரா இங்க வந்துருவாங்க. அவர் கையில ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அந்த இடத்துல உட்காந்துட்டு, துளசி செடி முன்னாடி உட்காந்துட்டு, 3,00,000 முறை அந்த அம்மா பண்ணுச்சுங்களாம்.
வேசியா இருந்து மாறின சுத்த பக்தியான அந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா 3 லட்சம் முறை வந்து பண்ணாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா சில சமயம் சாப்பிடுவாங்களாம், சில சமயம் சாப்பிட மாட்டாங்களாம். அப்போ எப்படி இதெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா அவங்க எல்லா புலன்களை வந்து தன் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டாங்க. ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல நிறைய விஷயங்களை பாடமாக கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஸோ ஒருத்தன் வந்து தன்னுடைய புலன்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை காணக்கூடிய அறிகுறிகள்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஸோ அந்த அம்மா பார்த்தீங்கன்னா பெரிய செயிண்ட்டாக மாறிடுறாங்க. அப்புறம் வந்து உலகம் முழுவதும் வந்து அவங்க பெயரும் புகழுமா இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்கள வந்து பார்க்கறதுக்கு வராங்க. ஓகேங்களா? நிறைய பேர் பார்த்துட்டு வந்து ரொம்ப ஷாக் ஆகி வாழ்றாங்க. ஸோ ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த அம்மா கையிலேருந்து எப்படி இந்த பொருள் ஆசையை விட்ட பிறகு மெட்டீரியல் வேர்ல்ட் டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் மெட்டீரியல் லைஃப் அட்டாச்மெண்ட் டு கிருஷ்ணான்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? இது ஒரு லைவ்லி எக்ஸாம்பிளாக இருந்து இந்த அம்மா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பக்தின்றது ஆண்கள் மாத்திரம் பண்ணுறது இல்லை. ஹரிதாஸ் தாக்கூர் ஒரு ஆண், அவரும் பண்ணாரு. இந்த வேசி ஒரு பெண், இவங்களும் பண்ணாங்க. ஸோ இங்கே வந்து பாலினம் முக்கியம் இல்லை, பக்தி தான் முக்கியம். எதை மேல பற்றுதல் வைக்கணும், எதை மேல பற்றுதல் வைக்கக்கூடாது. அப்புறம் வந்து இந்த நாம ஜபம் எப்படி பண்ணணும், சத்தமா பண்ணணும். துளசி மாதா முன்னாடி பண்ண நம்மளுடைய இன்னும் வந்து அந்த மகிமை, நாம ஸ்மரண மகிமை வந்து நிறைய ஆகும்ன்றதை தெரிஞ்சிட்டோம். அந்த அம்மாவுடைய இருட்டு எப்படி வந்து ஒரு சூரியன் வந்தா அந்த இடத்துல வந்து இருட்டு போயிடுது இல்லையா? ஒரு விளக்கு வீட்டில் ஒரு விளக்கு ஏத்துனா அங்க வெளிச்சம் வருது இல்லையா? அது மாதிரி அந்த அஜ்ஞானம், அந்த ஆத்மாக்குள்ள இருக்கிற அஜ்ஞானம் போய் அங்க வந்து ஆன்மீக ஞானம் வந்துச்சுன்றதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் நம்மளுடைய படிப்பினையாக எடுத்துட்டு நம்ம நல்ல குவாலிட்டி எஃபிகசி சாண்டிங் பண்ணணுன்றதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவருடைய இது இருக்கும் மறைவு இடம், அந்த சமாதிக்கு போயிட்டு நிறைய பேர் வந்து ஈவன் முஸ்லீம்ஸும் சரி இந்துஸும் சரி போயிட்டீங்க அங்கே வந்து நமஸ்காரம் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஹரிதாஸ் தாக்கூருடைய இது. ஸோ ஹரிதாஸ் தாக்கூருடைய ஒரு விஷயம் என்னன்னா அவருடைய மரணம் வந்து பார்த்தீங்கன்னா இச்சாமிருத்தி, அதாவது தனக்கு இஷ்டப்படும் போது தன்னோட உயிரை விடுறது தான் இச்சாமிருத்தின்னு சொல்றது. இது பீஷ்ம பிதாமகாக்கும் இருந்துச்சு. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அவரால் முடியல, படுத்துக்கிட்டு ஜபம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து அதை பார்த்துட்டு கோவிந்ததாஸ் கேட்குறாரு என்ன ஆச்சுன்னு அப்படின்னு கேட்குறாரு. போய் சைத்தன்ய மகாபிரபுக்கு சொல்றாரு. சைத்தன்ய மகாபிரபு கேட்குறாரு என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு. நீ தான் இவ்வளோ ஜபம் பண்ணல, ஜபத்தை கவுண்டிங்கை குறைச்சிடுன்னு அப்படின்னு சொல்றாரு. இல்லை இல்லை, எனக்கு வந்து உடம்பு வந்து வியாதி இல்லை, மனசுல தான் வியாதி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? மனசுல தான் வியாதி இருக்கு, அதனால தான் வந்து என்னால நாமஸ்மரணம் பண்ண முடியலன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து சொல்றாரு நீ பண்ணது போதும் குறைச்சிடுன்னு சொல்லிட்டு. பட் ஹரிதாஸ் தாக்கூர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து உடல்ல மனசுல வியாதி இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அதை சரி பண்ணா சரியா போயிடும், பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம எல்லாம் எப்படி ஆளு சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் வந்து 64 பண்ணணும்னாரு. நம்ம பிரபுபாத நம்ம நிலைமை எல்லாம் தெரிஞ்சுட்டு மினிமம் 16 பண்ணுன்னு சொன்னார். அதுக்கே வந்து உன்ன புடி என்ன புடின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அவர் கேட்பார், நீங்க வந்து இந்த லீலையை முடிக்கிறதுக்கு முன்னாடி நானும் வந்து முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க இருக்கும்போதே வந்து நான் வந்து போகணும்னு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு வந்து அமைதியா இருக்காரு அவரு. அதுக்கு அடுத்த நாள் வராரு. என்ன உன்னோட சமாச்சாரம் கேட்கிறாரு. உங்களுடைய கருணை தான் என்னோடதுன்னு அப்படின்னு சொல்றாரு. அவர் சில விஷயங்களை கேட்பார். என்னுடைய கண்கள் வந்து உங்களை பார்க்கணும். ஓகே, உங்களுடைய தாமரை திருவடியை என்னுடைய இருதயத்து மேல வச்சுக்கணும். ஓகே, அப்போ வந்து என்னோட உயிர் பிரியணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். ஓகேவா? ஒரு நிமிஷம். இப்படி வந்து போ என்னோட உயிர் வந்து பிரியணும்னு அப்படின்னு சொல்வார். ஓகேவா? அவர் சொல்ற மாதிரி அவருடைய உயிர் வந்து பிரியறதுக்கு ஒரு சான்ஸை வந்து கொடுப்பார் அவர். ஓகேவா? ஸோ அவர் கண்களால் அவரை பார்த்துட்டு என்னோட நாக்கால வந்து உங்களுடைய நாமத்தை சொல்லிட்டு என்னோட இருதயத்தில் உங்களை நினச்சிக்கிட்டு நான் என்னோட உயிரை விடணும்னு கேட்குறாரு. அப்புறம் வந்து அதுக்கு ஒத்துக்கிறார். அப்புறம் பக்தர்கள் ஃபுல்லா சூழ்ந்து இருப்பாங்க, எல்லாரும் ஜபம் பண்ணுவாருங்க. அப்போ பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு மரணம்ன்றது வந்து நம்ம இந்த பௌதிக விஷயத்துல வந்து ஒரு சோகமான விஷயம். அங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் ஆன்மீகமானது இல்லையா? அது வந்து ஆத்மாக்கு அழிவே இல்லை. அவங்களுக்கெல்லாம் என்ன சந்தோஷம்னா இங்க இருந்து போயிடுச்சுன்னா அது எங்க போவோம், கோலோக்குல விருந்தாவனத்துக்கு போவோம், கிருஷ்ணர் கிட்ட போவோம் இல்லையா? அந்த ஒரு சந்தோஷம் அவங்களுக்கெல்லாம். அதனால என்ன பண்ணுவாங்க, அவருடைய உயிரும் பிரியும் கீர்த்தனைகள்லாம் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து பிரியும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா
அவரு உயிர் பிரிஞ்ச பிறகு எல்லாரும் டான்ஸ் பண்ணுவாங்க. பக்தேஸ்வர பண்டித், சைத்தன்ய மகாபிரபு எல்லாரும் டான்ஸ் பண்ணி கீர்த்தனை எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறமா வந்து சொரூபதாஸ் கோஸ்வாமி கோவிந்த் சொரூப வந்து சொல்றாரு, இன்னும் நிறைய வேலைகள் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அதெல்லாம் நிறுத்திட்டு அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய தாமரை கையாலே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை தோண்டுவார். புது அந்த சமுத்திரத்துக்கு பக்கத்துல வந்து தோண்டுவாரு. அவருடைய உடலை பார்த்தீங்கன்னா அந்த சமுத்திரத்துல பிறகு கழுவார். அதுக்கு பிறகு அதனுடைய சமுத்திரத்தை பேர் பார்த்தீங்கன்னா மகா தீர்த்தா ஒயிலேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். ஸோ அது பிறகு அவங்க பார்த்தீங்கன்னா அந்த குளிச்சவங்க எல்லாருக்குமே வந்து நன்மை பயக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவருடைய அந்த ஹரிதாஸ் தாக்கூருடைய பாதங்களை வந்து கழுவின தண்ணி எல்லாரும் குடிப்பாங்க. அவர் வந்து அந்த மண்ணுக்கு நோண்டிட்டாங்கல்ல அந்த குழிக்குள்ள வைப்பாங்க. அது குழிக்குள்ள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெகநாத் ரத யாத்திரையில இருக்கிற அந்த நூல் சில்க் சில்க் நூல் இருக்கு இல்லையா, சில்க் ரோப்ஸ், சில்க் நூல், கோயிலிருந்து சில பட்டு துணிகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா சாண்டல்வுட், சந்தன குழம்பு, ஜெகநாத்துடைய மகா பிரசாதம் எல்லாத்தையும் வைப்பாங்க. கொடி சாதம் எல்லாத்தையும் வைப்பாங்க. சந்தனத்தை வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இது நம்ம தெரிஞ்சுக்கணும், துளசி துளசி ஸ்டிக் வைப்பாங்க. ஓகேவா? இதெல்லாம் வச்சுட்டு அவரே எல்லாரும் அங்கே இருக்க எல்லா பக்தரும் தன்னுடைய கையாலே வந்து மண்ணை அள்ளி போட்டு அந்த சமாதியை பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு எல்லாரும் வந்து பரிகாரம் பண்ணுவாங்க. எல்லாரும் மறுபடியும் டான்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் வந்து கடவுள்கிட்ட போயிட்டு சேர்ந்தாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஒருத்தவங்க இறந்து போன பிறகு அவங்களுக்கு வந்து செரிமனி பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து சாப்பாடு வேணும் தானே. இவங்க எல்லாம் சன்னியாசி என்ன பண்ணுவாங்க? அதனால பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சைத்தன்ய மகாபிரபு அங்கே இருக்கிற ஆனந்த பஜார் கடையில் இருக்கிற ஒவ்வொரு கடைக்கும் போயிட்டு தன்னுடைய கையால் வந்து பிச்சை எடுப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ அளவுக்கு தேவையோ எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, இவர் எல்லாருக்கும் தன்னுடைய 2 கையில எடுத்து எடுத்து கொடுப்பாரு. ஒருத்தர் கொடுக்கறதே 5 பேர் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு எடுத்து கொடுப்பாரு. ஓகே, இது எல்லாம் பிரசாதம், இது சாப்பிடுங்க, எல்லாருக்கும் வந்து கிருஷ்ண பிரேம கிடைக்கும்னு அப்படின்னு சொல்லுவார். அவருடைய மரணத்து பிறகு அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஜெய் ஜெய் ஹரிதாஸ் தாக்கூர்னு சொல்லிட்டு எல்லாரையும் பூவ சொல்லுவார். ஓகேவா? அவ்வளவு அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர் வந்து நம்மளுடைய ஹரிதாஸ் தாக்கூர். சரிங்களா? ஸோ இந்த ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய் நம்மளும் சொல்லலாம். எல்லாரும் ஒரு முறை ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய்ன்னு சொல்லுங்க. ஜெய். ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். தாக்கூரா ஜெய். ஹரிதாஸ் தாக்கூரா ஜெய். வெரி ஹரிதாஸ் குட். தாகூராவுக்கு ஜெய். அவர்கிட்ட இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னா நல்லா சாண்டிங் பண்ணணும். ஓகேவா? அதுதான் நம்ம அவர்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம இந்த டாபிக்ல வெறும் அந்த ப்ராஸ்டியூட் கதை மாத்திரம் தான் இருக்கு மாதாஜி. ஸோ நான் வந்து அந்த அந்த ஒரு டாபிக் மாத்திரம் போகாம எல்லாத்தையும் கவர் பண்ணேன். ஃபுல்லா அவருக்கு எனக்கு தெரிஞ்சதை எல்லாம் சொல்லியிருக்கிறேன். எனக்கு இன்னும் நிறைய தெரிஞ்சிட்டோம் மாதாஜி. நல்லா தெரிஞ்சுட்டோம் மாதாஜி. நல்லா தெரிஞ்சிட்டோம் மாதாஜி. நம்ம இங்க முடிச்சுக்கலாமா மாதாஜி? இதுல வந்து கொஞ்சம் ஒரு விஷயம் தான் இருக்கு. சரிங்களா? வாஞ்சா கல்பத்தருப்யஸ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नमाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्ण. அனைவருக்கும் நன்றி. நேரம் போனதே தெரியல மாதாஜி. நல்லா இருந்தது. ஏன்னா இந்த சாப்டரை படிச்சா வெறும் அந்த டாபிக் ஒரே ஒரு டாபிக் தான் மாதாஜி கவர் பண்ணுவோம். சோ அது எதுக்குன்னு சொல்லிட்டு தான் இப்படி பண்ண, வேற ஒண்ணும் இல்ல மாதாஜி. நல்லது மாதாஜி. நல்லா போதும் மாதாஜி. ஏன்னா நிறைய விஷயங்கள் இப்படி போனா நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி பண்ண மாதாஜி. ஓகேங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எவ்ரிவன்.